சிந்துபால் கிச்சனுக்கு வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது உருளைக்கிழங்கு பொரியல் வந்து பேபி பொட்டேட்டோ வச்சு எப்படி சூப்பராக வந்து நம்ம தயிர் சாதம், சாம்பார் சாதம், ரச சாதத்துக்குலாம் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு நான் தனியாக வந்து பேபி பொட்டேட்டோவை தனியாக வேக வச்சு தோல் உரித்து வச்சுருக்கேன். இப்போ வந்து வடை சட்டியில் தேவையான அளவு எண்ணெய், பெருஞ்சீரகம், அது கூட சின்ன வெங்காயம், கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு நல்லா வந்து வணக்கலாம். ஸோ அது வணங்கினதுக்கப்புறம் என்ன பண்ணலான்னா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நமக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் வந்து போட்டு நல்லா வதக்கிடலாம். தக்காளி வந்து ஒரு 2 தக்காளி மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அந்த தக்காளி விழுதுகளையும் அதில் போட்டுக்கலாம். அது கூடவே நமக்கு நம்மளோட குழம்பு மசாலா தூள் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு, கொஞ்சமாக வந்து கரம் மசாலா தூள். நம்ம வந்து முன்னாடியே வந்து நம்ம வீட்டில் வந்து எப்படி ரெடி பண்ணுறது கரம் மசாலா தூள் அப்படின்றத நான் வீடியோ போட்டிருக்கேன், அதில் நீங்கள் போய் பார்த்துக்கலாம். இது கூட தேவையான அளவுக்கு சால்ட்டு எல்லாத்தையும் போட்டு நல்லா வணக்கிடுங்க. நல்லா வணங்கினதுக்கு அப்புறமா நம்ம என்ன பண்ணலான்னா தேவையான அளவு கொஞ்சமாக வந்து இந்த பச்சை வாசம்லாம் போய் சூப்பராக வரணுன்றக்கா கொஞ்சமாக ஒரு 1/4 டம்ளர் அளவு மட்டும் தண்ணியை ஊற்றி அந்த மசாலாவெலாம் வாசம் போகிற வரைக்கும் நம்ம வந்து வணக்கலாம். வணங்கினதுக்கு அப்புறமா என்ன பண்ணலான்னா நம்ம வேக வச்சுருக்கிற உருளைக்கிழங்கையும் அதில் போடலாம். லைட்டாக வந்து பூண்டையும் தட்டி போடுங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குது அப்படின்றத மறந்துடாமல் கமெண்ட்ஸில் கொடுங்க. புது வியூவர்ஸ் யாரும் பார்க்குறீங்க அப்படின்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் கொடுக்குற அடுத்தடுத்த வீடியோஸை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஸோ இது எல்லாத்தையும் வெந்ததுக்கப்புறமா என்ன பண்ணலான்னா சர்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி லைட்டாக கொத்தமல்லி தலையும் போட்டு பண்ணிங்கன்னா அவ்வளோ சூப்பராக பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும், சூப்பராகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பை பை ஃப்ரெண்ட்ஸ்.